மாடிப்படி ஏறும் பொழுது மூட்டில் காலில் சத்தம் வருது. இது எதனால்? நான் அதிக நேரம் உட்காந்து விபாசனா பண்ணுவேன், அதனால் இருக்குமா? இல்லை வாக்கிங் போகிறதுனால இருக்குமா? வாக்கிங் போகிறதுனால இல்லை, உட்காரனாலையும் இல்லை, மூட்டுக்கு பயிற்சி கொடுக்காதனால. நீங்கள் உட்காந்துருக்கீங்க, நடக்கிறீங்க, அதெல்லாம் இல்லை. நடக்கும்போது சுற்றிட்டு நடப்போம் இல்லை, நம்ம மூட்டு பயிற்சி சொல்லி கொடுத்தோம் இல்லைங்களா? மூட்டை வலது பக்கம் 10 முறை, இடது பக்கம் 10 முறை சுற்றுறது. இந்த மூட்டு பயிற்சியை இப்படி செஞ்சால் தான் சரியாக போகும். நடக்கிறதுங்கிறது மூட்டு பயிற்சி இல்லை, அது வேற. நீங்கள் உட்கார்ந்துருக்கிறது மூட்டு பயிற்சி இல்லை, அதை சுற்றுறது தான் மூட்டு பயிற்சி. அப்போ வலது பக்கம் இடது பக்கம் சுற்றிட்டிங்கன்னா மூட்டு சரியாயிரும். ஆனால் இது எக்ஸ்டர்னல், உள்ளுக்குள்ளே தரணுமா? அதுக்கு நான் சொன்ன மாதிரியெல்லாம் சாப்பிட்டுட்டு, கால்சியம் உள்ள பொருளெல்லாம் சாப்பிட்டுட்டு, உள்ளுக்குள்ளே சத்து பொருளை கொடுத்துட்டு இந்த மாதிரி பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா இனிமேல் மூட்டு வலியெல்லாம் சரியாக போயிடும்.